போட்ட வேட்டி கட்டுவார், வரையற்ற ஊழலையும் வளர்ப்பார். உடுத்தும் உடையில் துல்லிய வெண்மை, ஆற்றும் பணியில் ஊழலின் கருமை. வளமுடன் வாழ்வது நன்று, நாடும் வளம்பெற உழைப்பது அதனினும் நன்று. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றால் பிணக்குகள் எதற்கு, மத கலவரங்கள் எதற்கு? கோடி கோடியாய் பணத்தை குவிப்பார், நொடிப்பொழுதில் மடிந்தால் அவருக்கு என்ன பயன்? சுனாமி வரட்டும், அது பினாமிகளை விரட்டட்டும். ஊரெல்லாம் தேர் திருவிழா கொண்டாட்டம், தெருவெல்லாம் திருட்டு கும்பலின் திண்டாட்டம். ஒருவனுக்கு பசி என்றால் உலகமே அழியுமா? மாடி மாடியாய் வீடு கட்டி அழகு பார்ப்பார், நொடியில் மடிந்து மக்குவதை அறியாரோ? காதற்ற ஊசியம் கடைவழி வராதேகான், ஏதமில்லா வாழ்வோ முடிவில்லாது இன்பம் பேரின்பம் அறியாமோ? சிரிப்பார் சிறுகுறை பிறரில் கண்டு, அவரே வரிந்து கட்டுவார் மாபாதகத்தையும் புதைத்து மறைக்க. கல்வியை வழங்க எல்லையில்லா மாடிகள், நல்லொழுக்கத்தை வழங்க குடிசை கூட இல்லையே. அறஞ்செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்றால் உறுத்தும் உணர்வுகள் ஏன்? உருக்கும் பார்வை ஏன்? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றால் முகத்தில் போடும் செயற்கை அழகு அகத்தின் அசிங்கம். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும், மாறாக விட்டில் வெளிச்சம் விரைவில் கரையும். பொன்னும் பொருளும் மண்ணொடு மக்கும், மன்னா புகழ் எந்நாளும் நீடிக்கும். கற்றது கைமண் ஆயினும் மற்றும் உற்ற ஒழுக்கம் விண்ணுயர பளிச்சிடும். பறவை மிருகம் கடிப்பது வாயை கொண்டு, மனிதன் கடிப்பதோ உடல் உள்ளம் அனைத்தையும் கொண்டு. அன்புடன் கடவுள் படைத்தார் பறவைகளை, எனவே அவை உண்டு பறக்க மரங்களையும் படைத்தார். மனிதனும் அன்புடன் பறவைகளை வளர்ப்பான், ஆனால் அவைகளை கூண்டில் போட்டு அடைக்கிறானே. கடவுள் பறவைகளுக்கு தினமும் உணவு அளிப்பார், ஆனால் மனிதனைப் போல கூண்டில் வீசி எறிவதில்லை. கணவன் மனைவியை அடிப்பது கையாலே, மனைவி கணவனை அடிப்பது வாயாலே. இருவரும் இணைந்து விட்டு கொடுத்தாலே பெருகுமே இன்பமும் அமைதியும் மகிழ்வும் அனைத்துமே இல்லத்தில். பெற்றோர் பிள்ளைகளை திருத்துவது திட்டுவதாலே, பிள்ளைகளோ பெற்றோரை எதிர்ப்பது சுளிப்பும் முனகளுமாலே. அன்பும் நட்பும் எங்குண்டோ அங்கே இறைவன் இருக்கின்றார். இறைவனின் பிரசன்னத்தில் வாழும் இல்லமும் நாடும் இறைவனின் அருள் நிழலில் என்றுமே மகிழ்ந்து வளரும். செடியும் கொடியும் வளர்வது நிற்பதாலே, ஆடும் மாடும் வளர்வது ஓடி ஆடுவதாலே. மனிதன் வளர்வதோ இவையோடு உடலிலும் உள்ளத்திலும் உள்கிடும் இறைவனாலே. பேரும் புகழும் பெறுவது பெரிதல்ல, சீரும் சிறப்பும் அடைவதும் பெரிதல்ல. நொந்தும் வெந்தும் இறைவன் பின் நடப்பதுதானே.